ஒரு சிறிய கடற்கரை கிராமத்தில் கோடூரம் நீல வானங்களையும் பரந்த முடிவில்லா கடலையும் சந்தித்தியது. வாழ்க்கை வானத்தின் மாறுபாடுகள் சுற்றி அமைந்திருந்தது. இது சவாலான ஆண்டு ஒன்றாக இருந்தது. மழை உயிரூட்டும் ராசியாக அரிதாகிவிட்டது. காமலா ஆர்வமுள்ள மற்றும் இளமையான விவசாயி. காமலா தனது கண்களில் நம்பிக்கையுடன் கோடூரத்தை கடந்து நோக்கினாள். உலர் நிலம், மிதமான ஈரத்தின் சிறிய குறிப்பு கேட்டுக்கொண்டிருக்கும். பிணக்கில்லா சூரியரின் கீழ் நிலம் குமக்கி விழுகிறது போல் தோன்றியது. ஆனால் அவர்களின் போராட்டங்களின் போதும் கிராமவாசிகள் இயற்கையோடு நறுக்கமான சமநிலையை பேணினர். வாழ்க்கைக்கு கொண்டுவரும் உயர்வு மற்றும் வீழ்ச்சிகளை மதித்தனர். காமலாவின் புல்வெளிகளுக்கருகில் உலர்ந்த நதி தரை வறட்சி காலத்தின் கொடிய பிடித்தியை கடுமையாக நினைவூட்டியது. காமலாவின் இதயம் நம்பிக்கையோடு இருந்தது. அவளின் தாத்தி சிறுவகை கதைகளால் ஊக்கம் பெற்றார். மழையின் நடனத்தால் பூமி வானம் தொடர்பு கொள்ளும் கதைகள் கீழே உள்ள அனைத்து உயிர்களையும் ஆசீர்வதித்தது. ஒரு மாலை, சூரியன் எல்லையை மாலை வணக்கி மறைந்தபோது காற்று மாறியது. கமலா ஆழமான மூச்சுடன் நீண்டகால மழை வாசனையில் உணர்வுகள் இழப்பிக்க குளிர் காற்று கிராமம் அலைபாய்ந்தது. ஒரே ஒரு துளி விழுந்தது, பின்னர் இன்னொன்று, உலர்ந்த நிலத்தில் மென்மையான முத்துக்கள் போல். கமலா அமைதியாக நின்றாள். கைகள் விரிவாக நீட்டப்பட்டு, கண்கள் மூடப்பட்டு. மழை அவளது எலும்புகள் வரை நனவழிக்கும், மண் மட்டுமின்றி. ஆனால் அவளது ஆவியும். இந்த தருணம் கூறுகளின் ஒன்றிணைப்பு ஆகும். வாழ்க்கையின் தொடர்புடைய தன்மையை நினைவூட்டுகிறது. மழை உண்மையாக பொழியும்போது புன்னகை மகிழ்ச்சியான கூச்சலால் கிராமம் நிரம்பியது. விவசாயிகள் இளம் முதியோர் வாழ்கின்றனர். சிறப்பை கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுடன் நடனமாடினர். கமலா குழுவுடன் இணைந்து ஆதரவு வழங்கினாள். அவளது இதயம் பரம்பரையான உணர்வுகளை எளிதாக பிரதிபலித்தது. மழை என்பது உயிர், மழை என்பது நம்பிக்கை, மழை என்பது பூமியின் மிகப்பெரிய பரிசு. நீண்ட நேரமாக காத்திருந்த மழையின் அணைப்பு கிராமத்தை மீண்டும் எழுப்பியது. காடுகள் விரைவில் மீண்டும் மலரத் தொடங்கின. நதிகள் தங்கள் இனிமையான பாடலைகளை கிசுகிசுக்கும். காமலாவும் அனைத்து கிராமத்தினரும் தண்டரிப்புகள் அவர்களின் பொறுமையை சோதித்தாலும் மழைதான் அவர்களுக்கு வாழ்க்கையின் இனிமையை உண்மையாக நினைவூட்டியது. அந்த கிராமத்தில் மழை உலகின் அமுதம் போல பரிசாக மதிக்கப்பட்டது. அன்புடன் வழங்கப்பட்ட, வாழவும் ஊட்டுவதற்கும் பொருந்தியது. வாழ்க்கை வளர்ந்து தொடர முடியும் என்று உறுதி செய்தது.